திருப்பாவை 14ஆம் பாடல். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் கூம்பினகான். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் கூம்பினகான். செங்கற் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம் பாவாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம் பாவாய். நங்கையே, உங்கள் வீட்டு பின்புறத்தில் உள்ள தோட்டத்தில் அமைந்த குளத்தில் செங்கழுநீர் பூக்கள் மலர ஆம்பல் மலர்களின் வாய் மூடின. காவியில் தோய்த்த ஆடைகளையும் வெண்மையான பற்களையும் உடைய தவத்தவர் தம் கோயில்களை திறவுகோலிட்டு திறந்து சங்கு ஊதுவதற்காக செல்கின்றனர். முதலில் எங்களை வந்து எழுப்புவதாக கூறி சென்ற பெண்ணே, சொன்னவாறு செய்யவில்லை என்ற நாணம் அற்றவளே, இனிய சொல்லை பேசவல்ல நாவை உடையவளே, சங்கையும் சக்கரத்தையும் ஏந்திய பெரிய கைகளை உடையவனும் தாமரை போன்ற கண்களை உடையவனுமான கண்ணனை பாடுவதற்காக எழுந்திருப்பாயாக. திருவெம்பாவை 14ஆம் பாடல். காதார் குழையாட பைம்பொன் கலநாட கோதை குழல். திருவெம்பாவை 14ஆம் பாடல். காதார் குழையாட பைம்பொன் கலநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பேய்வளை தன் பாதத்திரம் பாடி ஆடேலோரெம் பாவாய். காதில் அணிந்த தோடுகள் ஆடும்படியாகவும் தங்கத்தால் செய்த அணிகள் ஆடும்படியாகவும் கூந்தலில் மாலைகள் ஆடும்படியாகவும் மாலையை சுற்றும் வண்டு கூட்டங்கள் சுழன்று ஆடும்படியாகவும் குளிர்ச்சியான நீரில் மூழ்கி தில்லை சிற்றம்பலத்தை புகழ்ந்து பாடி அறிவு மிகுந்த நூல்களின் பொருள்களை பாடுவோம். எமது இறைவன் அந்த பொருள்களில் நிற்கும் முறைகளையும் பாடுவோம். அந்த தனி ஒருவனின் ஆற்றலை பாடுவோம். அவன் தலையில் அணிந்த கொன்றை மாலையையும் பாடுவோம். அவன் ஆதியில் வந்த வழிகளையும் பாடுவோம். அவன் முடிவற்று நிற்கும் முறையையும் பாடுவோம். அவனுடைய சேர்ந்திருக்கும் வளையல் அணிந்த எமது அம்மையின் திருவடி சிறப்பையும் பாடி நீராடுவோமாக. திருச்சிற்றம்பலம்.